ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நர்சரியிலேருந்து எங்களுக்கு இந்த செடியை காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. இது ஹைப்ரிட் சாமந்தி. இந்த சாமந்தியில் நிறைய கலர்ஸ் இருந்தது. எனக்கு இந்த பர்பிள் கலர் ரொம்ப பிடிச்சிருந்ததுனால நான் இதை செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பிகினர்ஸ்க்கு ஒன்று சொல்லிக்கிறேன், நம்ம செடி வாங்கிட்டு வந்தோன்னே எப்போவுமே கவரை பிரிச்சுட்டு தொட்டியில் படப்படன்னு இதை நட்டு வச்சிடக்கூடாது. அந்த செடி வாங்கிட்டு வந்தோன்னே ஒரு 2 நாள் அப்படியே வச்சிடணும். அதுக்கப்புறம் அந்த வாங்கிட்டு வந்த செடியோட தொட்டியோட அளவை விட ஒரு 2 சுற்று பெருசாக இருக்க தொட்டியில் ஃபஸ்ட் இதை நட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் அதோட க்ரோத் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி வளர்ந்த பிறகு அதுக்கப்புறம் நமக்கு தேவையான எந்த தொட்டியில் வேணால் இதை நட்டு வச்சுக்கலாம், இல்லை தரையில் கூட வைக்கலாம். இது ஹைப்ரிட் சாமந்தின்றனால டைரெக்டாக சன்லைட் படுற இடத்துல வைக்கக்கூடாது, செமி ஷேடு இடத்துல தான் வைக்கணும். ஏன்னா இது வளர்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இது வளரும். மெசேஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.